சென்னை உட்பட தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் இரவில் மழை பெய்தது. இதனால் வெப்பம் தணிந்து குளிர்ச்சியான சூழல் நிலவியது. குமரிக்கடல் பகுதிகளின் மேல் நிலவும் வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி காரணமாக தமிழகம் முழுவதும் பரவலாக மழை பெய்து வருகிறது. திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானல் சுற்றுவட்டாரத்தில் நேற்று விட்டு மழை பெய்தது. தொடர் மழை காரணமாக முக்கிய நீர்த்தேக்கங்களின் நீர்மட்டம் உயர்ந்து வருவதுடன் மலைப்பகுதி முழுவதும் குளுமையான சூழல் நிலவி வருகிறது. மதுரை, சிவகங்கை, ராமநாதபுரம் உள்ளிட்ட தென் மாவட்டங்களில் இரண்டாவது நாளாக நேற்றும் பரவலாக மழை பெய்தது. சிங்கம்புணரி சுற்றுவட்டாரத்தில் பெய்த கனமழை காரணமாக சாலைகளில் தண்ணீர் பெருக்கெடுத்து ஓடியது. பரமக்குடி சுற்றுவட்டாரத்திலும் 1 மணி நேரம் பெய்த மழையால் தாழ்வான இடங்களில் தண்ணீர் தேங்கியது. மதுரை மாநகராட்சிக்குட்பட்ட பல்வேறு இடங்களில் மாநகராட்சி ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தின் கீழ் குடிநீர் குழாய் மற்றும் பாதாள சாக்கடை அமைக்கும் பணி நடைபெற்று வருகிறது. இந்த பணிகளுக்காக தோண்டப்பட்ட பள்ளம் மூடப்படாமல் இருப்பதால் மழைநீர் தேங்கி வாகன ஓட்டிகளும் பாதசாரிகளும் சிரமத்திற்கு ஆளாகியுள்ளனர். சென்னை, காஞ்சிபுரம், திருவள்ளூர், செங்கல்பட்டு மாவட்டங்களிலும் இரவில் விட்டு மழை பெய்ததால் குளிர்ச்சியான சூழல் நிலவுகிறது. இதனிடையே இன்றும் தமிழகத்தின் பெரும்பாலான மாவட்டங்களில் மழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் எச்சரித்துள்ளது.